பாருங்க இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். நான் ஏன் கருவேப்பிலை சேர்க்கிறேன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் கருவேப்பிலை சேர்த்துருக்கா. இப்போ பாருங்க கஷாயம் ரெடி ஆயிருச்சு. ஸோ இதை ஏர்லி மார்னிங்கும் சாப்பிடலாம், நைட்டு தூங்கும் போது கூட சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கஷாயம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். இப்போ பாருங்கள் இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நான் குடிச்சு பார்க்குறேன் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டு. நான் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா அதுவும் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது அப்படின்றதுனால கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது கஷாயம். உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.